நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தவங்க கால் பண்ணிட்டு நாங்கள் வேர்ல்பூல் டாப் லோட் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா இங்கே வாஷிங் மிஷின் என்னன்னு தெரியல, ஆனே ஆக மாட்டேங்குது, பவர் வரலையான்னு என்னன்னு தெரியல, கொஞ்சம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருந்தாங்க. நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் ப்ளக் பாயிண்ட்ல டெஸ்டர் வச்சு சப்ளை வருதான்னு செக் பண்ணி பார்த்தோம். சப்ளை வருதுங்க. ஸோ மீட்டர் வச்சு என்ன வோல்டேஜ் வருது செக் பண்ணி பார்க்கலான்னு மீட்டர் வச்சு வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கும்போது 240 வோல்டேஜ் மீட்டரில் காட்டுதுங்க. ஸோ போர்டை பிரித்து செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு போர்டை பிரித்து பார்த்தோங்க. அப்போவே எதுவும் டேமேஜ்லாம் எதுவும் தெரியலைங்க, ஒயர் கட்டான மாதிரிலாம். ஸோ வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலான்னு வோல்டேஜ் பார்த்துங்க. 240 வோல்டேஜ் இன்புட் வந்துச்சுங்க. மதர் போர்ட்லேருந்து எந்த இதுக்குமே சிக்னல் போகாமல் இருக்குங்க. ஸோ மதர் போர்டு தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு கஸ்டமர்கிட்டே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோங்க. ஸோ மதர் போர்டை கலட்டி சர்வீஸ் சென்டரில் கொடுத்துட்டோங்க. 1 டே டைம் கேட்டிருந்தாங்க போர்டு ரெடி ஆகி தர்றதுக்காக. மறுநாள் போர்டு ரெடி பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. கஸ்டமர் சைட்டுக்கு வந்துட்டாங்க போர்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. போர்டில் கனெக்ஷன் கொடுத்து ஆன் பண்ணி பார்த்தீங்க, யூனிட் ஒர்க் ஆகுதுங்க. கஸ்டமர் மாட்டும் போது நமக்கு ஒரு ஜென்ரல் சர்வீஸும் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இன்லெட் வால்வில் இருக்க ஆளுக்கு அந்த ஃபில்டர்லாம் கலட்டி கம்ப்ளீட்டாக அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோங்க. கஸ்டமருக்கு அந்த ஃபில்டர்லாம் ரொம்ப பிளாக்காக இருந்தது. ஸோ அதையும் எடுத்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பல்செட்டரை கழட்டி பார்க்கும்போது பல்செட்டருக்குள்ளேயே நிறைய அழுக்கு இருந்ததுங்க. அதையும் ஃபோம் வாஷ் பண்ணி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோங்க. ஃபைனலாக மிஷினுக்கு இந்த ஃபோம் வாஷை நல்லா உள்ள வெளியே எல்லா இடமும் நல்லா நீட்டாக அடிச்சு விட்டு க்ளீன் பண்ணி அவுட்புட்டாக கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது கஸ்டமர் செம்ம ஹாப்பிங்க.